அனைவருக்கும் வணக்கம். ஒரு 13 வயசு பையன் ரசல் மார்க்கெட்டில் உட்காந்துருக்கான். அனாத பையன், கிழிஞ்ச ட்ராயரு, கிழிஞ்ச சட்டை, பசி வேற, வயிற்று கிள்ளுது. அந்த நேரத்தில் ஒரு பெரியவர் 2 பையில காய்கறி வாங்கிக்கிட்டு சிரமத்தோடு நடந்து வரதை பார்த்தா ஓடி போய் அவருக்கு உதவி செய்தான். அவரு கொஞ்சம் சில்லறை கொடுத்தாரு. அந்த பணத்தை எடுத்துட்டு போய் டீ கடையில் டீயும் பண்ணும் சாப்பிட்டா. இப்போ ஒரு தெளிவு வந்தது. யார் இந்த பையன்? இவனை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பையன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன். இவனுடைய தொழில், பரம்பரை தொழில் எதுனாக்கா செருப்பு தைக்கும் தொழில். இவங்க அப்பா இந்த தொழிலை கற்றுக்க அப்படின்னு சொல்லும்போது முடியாதுன்னு சண்டை போட்டு இனிமேலுக்கு இந்த மாதிரி தொழிலை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஓடி வந்துட்டான். ஓடி வந்த இடம் பெங்களூரு. இப்ப இந்த இடத்துல இருந்துகிட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சான். அந்த இடத்துல முத்தையான்னு ஒருத்தவர் தமிழாளு, அவனுக்கு சில உதவிகள்லாம் பண்ணாரு. தினமும் அவனுக்கு வேலைகள் கிடைச்சது. அதுல நல்லா சாப்பிட்டு தம்பாயிட்டான். ஒரு 5 வருஷம் ஆச்சு. தூக்கி தொழிலாளியா பதிவு பண்ணிக்கிட்டான். அந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சான். காசு சேர்ந்தது. ஒரு காலகட்டத்தில் அவன் ஒரு காய்கறி கடை விலைக்கு வந்தது. அந்த கடையை விலைக்கு வாங்கி தொழில் தொடங்கினா. ஒரு 5-6 வருஷத்துல ஹோல்சேலா காய்கறி வாங்கி விற்கிற அளவு தொழிலை ஆரம்பிச்சு திறம்பட நடத்த ஆரம்பிச்சான். இவனுடைய ஹோல்சேல் கடையில அடிக்கடி காய்கறி வாங்கிட்டு வர ஒரு பொண்ணு. அவளுக்கு 20-21 வயசு இருக்கும். அவ ஓரளவு அழகா இருப்பா. ஏன் வெளிப்படுத்தினா அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, ஆனா எனக்கு 2 தம்பிங்க இருக்காங்க. என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பசங்களும் நம்மளோட தான் இருக்கணும், அதை ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டா ஒத்துக்கிட்டாரு. காலங்கள் ஓடிச்சு. மிகப்பெரிய நல்ல பெரிய ஒரு பணக்கார லெவலுக்கு வந்துட்டாப்ல. காய்கறிகள் சொந்தமா பயிரிட அளவுக்கு மைசூரு, அப்புறம் தும்கூரு, இந்த இடத்துல எல்லாம் தோட்டம் வாங்கி அந்த இடத்துல காய்கறிகளை விளைவிச்சு கொண்டு இங்க சேல்ஸ் பண்ணி பெரிய லெவல் ஆயிட்டார். இவருக்கு ஒரு பொண்ணும் பையனும் பிறந்தாங்க. இந்த 2 மச்சான்களும் இவரோட இருந்தாங்க. இப்ப காலங்க உருண்டோடிச்சு. கல்யாண வயசு வந்தது. அந்த பொண்ணை பெரிய மச்சானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. சின்ன மச்சானுக்கு வெளியில பொண்ணு பார்த்தாரு. இப்ப பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப மிகப்பெரிய திரண்ட சொத்து எல்லாம் நல்ல விதமா போயிட்டு இருந்தது. ஒரு முறை குடும்பத்தோட பெரிய வேன்ல கோயிலுக்கு போனாரு. எந்த கோயிலுக்குன்னா குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது இவருடைய வேனு பஞ்சர் ஆயிட்டு. அப்போ ஓரமா நிறுத்தி பஞ்சர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அந்த நேரத்தில் குடும்பத்தோட வெளியே எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. மெக்கானிக்கை கூப்பிட்டு சரி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு 13 வயசு ஒரு பையன், அவன் ஒரு வேட்டி கட்டிட்டு மேலே சட்டை இல்லாம இவரை பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு திரும்ப வந்தான். ஜோசியம் பார்க்குறீங்களா அப்படின்னு அவரை பார்த்து கேட்டான். அவரு பார்க்குறேன், நல்லா சொல்லுவியா? பிரமாதமாக சொல்லுவேன், கையை நீட்டுங்கண்ணா. கையை நீட்டினோன்னா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவங்களுடைய மனைவி, மச்சான் பொண்டாட்டி எல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, உங்கள்கிட்ட தனியாக சொல்லணும், தனியாக வாங்க சொல்கிறேன் அப்படின்னா. என்னடா அவன் பேசுறது பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு, எல்லாம் கட்டளை பிறப்பிக்கிற மாதிரியா பேசுறான்னு சொல்லிட்டு, சரி நீ வா தனியா அப்படின்னு சொல்லி ரோட்டு ஓரமாக உட்காந்து ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சாரு. அவன் கரெக்டாக சொன்னான், ஏழையா பிறந்த உன் பரம்பரையே ஏழை, இப்ப பணக்காரனா இருக்க, ஆனா நீ பிச்சை எடுப்பிய. நான் சொல்றடா, இப்ப இல்ல, உன்னோட 65 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் பிச்சை எடுப்ப அப்படின்னு சொன்னான். இவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. அவர் சொன்னாரு, பிச்சை எடுக்கிற சூழ்நிலை இருந்த போதும் நான் பிச்சை எடுக்காம உழைச்சி சம்பாரிச்சு இந்த நிலைக்கு வந்திருக்கேன். என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான செயலை மட்டும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதை நீ நிர்ணயம் பண்ணாத, கடவுள் நிர்ணயம் பண்ணுவாரு.
சபதம்லாம் செய்யாத, நான் புறப்படுறேன் அப்படின்னா. நீ சொன்னதுக்கு என்ன ஆதாரம்? இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்குறிய. நீ ஒரு கிலோமீட்டருக்கு முன்னால் வரும்போது ஒரு வண்டி வந்து ஒரு லாரி உன்னை வேகமாக கிராஸ் பண்ணி போச்சா? ஆமாம் போச்சு. இப்போ ரிப்பேர் பண்ணி போகும்போது அந்த லாரி எந்த நிலையில் இருக்குன்னு பாரு. ஏன்னா அந்த இடத்துல நீ இருக்க வேண்டியவ, உன்னுடைய வேனு பஞ்சர் ஆகி இங்கே நிற்கிற. இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன், சரி பணம் கொடு அப்படின்னா. ஒரு 50 ரூபா எடுத்து கொடுத்தாரு. 200 ரூபா வேணும் சொல்லி 200 ரூபா வாங்கிக்கிட்டு அவன் போயிட்டான். என்னடா அவன் இப்படி பார்த்து சொல்லியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க தன்னுடைய மனைவி வீட்டெல்லாம் வரும்போது அவங்க என்ன ஏது என்னன்னு கேட்டபோது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ உளறிட்டு போகிறான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த பையன் சொன்னதை இவர் சொல்றதுக்கு மனசு ஒப்புல, சொல்ல வேணான்னு அவர் உள் மனசு தடுத்தது, சொல்லலை. பிறகு வந்து இதே நினைவில் இருந்தார். வண்டியெல்லாம் டயரில் மாற்றினாங்க, எல்லாம் புறப்பட்டு போனாங்க. கொஞ்சம் தூரம் போனாங்க, ஒரு 5 கிலோமீட்டரில். இவரை கிராஸ் பண்ணி வந்ததில் அந்த ஒரு வண்டி ஒன்று சொன்னானே, அது ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தது. அவன் சொன்னபடியே அங்கே கிடக்கு. பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகிட்டார். இந்த பையன் சாதாரண ஆளாக இருக்க மாட்டான் போல இருக்க அப்படின்னு நினைச்சாரு. திரும்ப போய் பார்க்கலாம் கூட அவர் நினைச்சாரு. சரி வேணாம், திரும்ப அவனை என்ன பார்க்கறது, விதி எப்படியோ அது நடக்கட்டும் அப்படின்னு வந்துட்டார். இப்போ வந்து அதெல்லாம் நடந்து ஒரு எப்போ நடந்ததுனாக்கா இவருடைய 40-45 வயசுல தான் நடந்தது. வயசாக பிரச்சனை உருவாச்சு. வீட்டில் 3 கட்சி இருந்தது. என்ன கட்சின்னா, ஒன்று வந்து மனைவி, மாப்பிள்ளை, பொண்ணு, அவங்க ஒரு கட்சி. அடுத்தது 2வது மச்சான் வெளியில் எடுத்த பொண்ணு, அவன் வந்து வெளியில் பொண்ணு எடுத்தாங்க அது. 3வது பையன், அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணது, அது ஒரு கட்சி. இப்போ இந்த சொத்து ஏகப்பட்ட சொத்து இருக்கு, யார் யாருக்கு நிர்ணயம் பண்ணுறது அப்படின்னு ஒரு புகைச்சல், அதன் அடிப்படையில் சண்டை சச்சரவு நடந்துகிட்டு இருக்கு. 60வது வயசுலேருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு வீட்டில். 3 கட்சியோடைய இது. இவர் எந்த கட்சியும் சேராம எல்லாரையும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த சமாதானம் எந்த அளவுக்கும் ஒர்க் அவுட் ஆகலை. மன உளைச்சல் தான் அதிகமாச்சு. இவருடைய 65வது வயசுல அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. வீட்டை விட்டு வெளியேறினாரு. எங்க போனார்னு தெரியல, போயிட்டாரு. அந்த பையன் 13 வயசுல ஒருத்த பையன் சொன்னான்ல, குருவாயூர்ல இருந்து போயிட்டு வரும்போது சொன்னான்ல, அது நடந்து போயிடுச்சு. ஆனா இதை வந்து அம்மா வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இவர் எங்க போனார்னு தெரியல. இவர் போன பிறகு எல்லாரும் வருத்தம் அடைஞ்சாங்க. நம்ம சண்டையால தான் நம்மளுடைய வீட்டுக்காரர் வெளியே போனாரு, நம்ம வந்து எல்லாரையும் ஒத்துமைப்படுத்தாம நம்ம முட்டாள்தனம் பண்ணிட்டோமேனு இவருடைய மனைவி ஃபீல் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த வீட்டோட நிர்வாகம் 2வது தம்பி இருந்தான்ல, அவன் தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப பொறுப்பானவன். முதல் தம்பி வந்து மாப்பிள்ளையா இருந்தாலும் அவ்வளவு பொறுப்பு கிடையாது, வியாபார நுணுக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இந்த 2வது தம்பி திறமையானவன், நுணுக்கத்தெல்லாம் தெரிஞ்சவன், சரியான முறையில் வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்தான். உங்களுக்கு பிறந்த பையன் அந்த அளவுக்கு திறமை உள்ளவன் கிடையாது, அவன் திறமையற்றவன். அப்படி இருந்துகிட்டு இருந்தான். 65 வயசுல அவர் போயிட்டாரு. இப்ப இதை நடத்துறதுக்கு யாரும் கிடையாது. ஆனா இவங்க இப்படியே இருந்துட முடியுமா, யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரிசா பக்கத்துல போய் அங்க புவனேஸ்வரர் கோயில் பக்கத்துல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அங்க பிச்சைனாக்க எல்லாரும் பிச்சை எடுக்கும் போது இவர் வந்து பிச்சைன்னு கேட்க மாட்டார். அப்படியே மௌனமா உட்காந்துருப்பாரு. வரலாம் நிறைய காசு போட ஆரம்பிச்சாங்க அவருக்கு. உடனே மற்ற பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் இவர்கிட்ட சண்டைக்கு வரும்போது அந்த காசெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு தனக்கு என்ன தேவையோ ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு எதுவோ அதுவே அதை மட்டும் அவர் எடுத்துக்கிட்டாரு. இப்ப இவங்கெல்லாம் அந்த பிச்சைக்காரங்கெல்லாம் அவர் வந்து உண்மையிலேயே இவர் நல்லவர், இவர் கால சூழ்நிலை தான் இப்ப பிச்சை எடுக்கிறாரு, இவர் பரம்பரை பிச்சை எடுக்கிறவர் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவருக்கு அங்க வந்து பிச்சைக்கார மத்தியில ஒரு நல்ல பேர் இருந்தது. கிட்டத்தட்ட 5 வருஷம் கிட்டத்தட்ட ஓடி போச்சு. ரசூல் மார்க்கெட்ல இருக்கிறவன்
அவன் ஒருத்தர கோயிலுக்கு போனான், எங்க புவனேஸ்வரர் கோயிலுக்கு போனோமா பார்த்துட்டான். இவரை பார்த்த பிறகு அடையாளம் தெரிஞ்சு போச்சு, இவர் தான். ஏன்னா இவர் காணும்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கெங்கயோ போலீஸ் கிளீஸ்லாம் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, தேடுறாங்க, கிடைக்கல. இவரா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். ஏன்னா இவர் ஃபுல்லா தலையெல்லாம் நரைச்சி போய் அப்பெல்லாம் டை அடிச்சிருந்தாரு, முகம் பூரா தாடி வேற. ஆனா உத்து பார்க்கும்போது இவர் தான் தெரிஞ்சு போச்சு. ஆஹா, இவர் இங்க இருக்காருங்கிறத உடனடியா போன் மூலமா இவங்களுக்கு தகவல் சொன்னாங்க. உடனே குடும்பமே இங்க வந்தது. அவர் பார்க்கும்போது பிச்சை எடுத்துருக்கிற சூழ்நிலையை பார்த்துட்டு எல்லாரும் கண் கலங்கினாங்க, அழுதாங்க. ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு கேட்டு இது பண்ணும்போது, நீங்க பண்ண அட்டூழியம் தாங்க முடியல, நான் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்தேன், ஆனா ஒவ்வொரு ஆளுங்களும் நீங்க சொத்துக்காக சண்டை போட்டீங்க, உண்மையான அன்பு உங்கள்கிட்ட கிடையாது, இனிமேல் உங்களோட வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கல. மனைவியான நீ என்ன செஞ்சிருக்கணும், நீ உன் பொண்ணுடைய கட்சியில் ஆதரவு பண்ணிக்கிட்டு நீ பொண்ணுக்கு சப்போர்ட்டா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா எனக்கு இது பிடிக்கல. அதனால தான் நான் யாரும் என் பேச்சை நீங்க கேட்கல, அதனால நான் வந்துட்டேன். இப்பனாச்சும் நீங்க நிம்மதியா இருக்கீங்களா, அது போதும். நாங்க யாரும் நிம்மதியா இல்ல, இனிமேலுக்கு நாங்க செய்த தப்ப உணர்றோம், தயவு செய்து எங்களோட வந்துங்க, நாங்க இனிமேலுக்கு இந்த மாதிரி செய்யல, நீங்க யாருக்கு சொத்தை யாருக்கும் பிரிக்க வேணாம், பிரிக்கிறன்னு வந்தாதானே இந்த பிரச்சனை, யாருக்கு பிரிக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும், அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிட்டு பிறகு என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவுக்கு வந்துட்டோம், தயவு செய்து வாங்க அப்படின்னு சமாதானப்படுத்துற பிறகு சரின்னு இவர் வந்தாரு. அதாவதுங்க ஒரு ஏழைங்க, அவன் நல்லா கஷ்டப்பட்டு அப்புறம் நல்ல பெரிய பணக்காரன் ஆயிடறான். சரி, வீட்டுல சொத்து பிரச்சனையில ஒண்ணுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிட்டான். கிட்டத்தட்ட 60-65 வயசுல. சரி, போய் பிச்சை எடுக்கிறான். சரி, அந்த பிச்சை எடுக்கிற சூழ்நிலை வர்றதுக்கு ஜாதக அமைப்பு என்ன சொல்லுது, அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஆமாங்க, ஆமாங்க. சரிங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு ஆள் தன்னுடைய சொந்த வீட்டுல அதாவது இருந்துகிட்டு இருக்கான். அவன் ஒரு காலகட்டங்கள்ல பிரச்சனையாகி நான் எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டு வெளியில போய் இது பண்றான். இதை நாங்க எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல 9ஆம் இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். சரியா? அந்த பாக்கியஸ்தானம் ஒரு ஆளுக்கு நல்ல அமைப்புகள்ல இருந்தால்தான் தன்னுடைய தந்தை மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் சேர்த்து வச்ச அந்த 9 புண்ணியங்களை ஃபுல்லா அனுபவிக்க முடியும். அதே மாதிரி சொத்துக்களை ஃபுல்லா அனுபவிக்கணும் அப்படின்னா 9ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் ஒரு ஜாதகத்துல நல்ல அமைப்புகள்ல இருந்தால் மட்டுமே ஒரு ஆள் அந்த யோக பலன்களை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சரியாங்க? ரெண்டாவது தசா புத்தின்னு நாங்க சொல்லுவோம். அதாவது நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்லணும் அப்படின்னா நல்ல காலகட்டங்கள் எல்லா மனுஷனுக்கும் வந்துட்டு போகும். சரியா? ஒரு நல்ல காலகட்டங்களும் வரும், ரொம்ப மோசமான காலகட்டங்களும் வரும். ஒரு ஜாதகத்துல 9ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம் ஒரு ஜாதகத்துல கிட்டு கோச்சாரத்துல தசாபுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்மறையான ஒரு லக்னத்திற்கு எதிர்மறையான தசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கூடவே கோச்சார அமைப்புகள்ல கோச்சாரம் அப்படின்றது இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள். அது ஒரு ஜாதகத்துல ஒரு எதிர்மறையான அமைப்புகள்ல ஒரு 7.5 சனி, அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவனுடைய சுயஜாதக அமைப்புல எதிர்மறையான தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏற்கனவே அவனுக்கு 9ஆம் பாவம் கெட்டு போயிருக்கு. இந்த மாதிரி அந்த தனஸ்தானமும் ஜாதகத்துல கெட்டு இருக்கும் பட்சத்தில் அத ஒரு ஆள் பிச்சை எடுக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது இருக்கக்கூடிய அந்த சொந்த வீட்டை விட்டுட்டு சொத்து பத்தை விட்டுட்டு வெளியில போகக்கூடிய அமைப்புகள்